மாமா சொல்லுங்க ஓனரம்மா. நைட்டுக்கு என்ன சமைக்க? இன்னில இருந்து நான் நைட் டயட்ல இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். என்னடி வில்லன் சிரிப்புலாம் சிரிக்கிற? இனிமேல் நான் லெமன் டீ கிரீன் டீ எல்லாம் குடிச்சு ஸ்லிம் ஆக போறேன். ஸ்லிம் அட சும்மா மாமா, உன்னால வாய் கட்ட முடியாது. யார பார்த்து வாய கட்ட முடியாதுன்னு சொல்ற? நான்லாம் ஒரு காலத்துல 6 பேக் வச்சுக்கிட்டு ப்ரூஸ்லி கணக்கா இருந்தேன். என்னைக்கு உன்னை கல்யாணம் பண்ணி 3 வேளையும் மூக்கு பிடிக்க சாப்பிட்டனோ அப்ப போட்டுச்சு இந்த தொப்பை. இந்த தொப்பை வளர்க்க எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். ஏன் தொப்பைய வளர்க்க நீ கஷ்டப்பட்டியா? என்ன தூ, இதுலதான் ஒரு பொண்ணுக்கு பெருமையே இருக்கு தெரியுமா? ஏன் தொப்பையில உனக்கு என்னடி பெருமை? ஒரு புருஷன் பொண்டாட்டிய நல்லா பாத்துக்கிறானா இல்லையான்னு அவளோட முகத்துல தெரியும். அதே ஒரு பொண்டாட்டி புருஷனை நல்லா பாத்துக்கிறாளா இல்லையான்னு அவனோட தொப்பையில தான் தெரியும். பொண்டாட்டி புருஷனை நல்லா பாத்துக்கிட்டா தொப்பை வளர்ந்துகிட்டே போகுமா. ஆமா, இப்ப சொல், நைட் என்ன சமைக்க? குறும்பு குறும்பா?